ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. தபஸ்வி வாழ்க்கையின் சிறப்பு அம்சங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். பக்தர்கள் நிறைய கோடிக்கணக்கில் இருப்பார்கள். ராஜ யோகிகள் விரல் விட்டு எண்ணிக்கை கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் இரண்டிற்கும் மகத்துவம் என்னவென்றால், ஜல்லிக்கற்கள் லாரி லாரியாக வெளியே அப்படியே கொட்டி வச்சிருப்பாங்க பாருங்க. அதனுடைய மதிப்பு என்னவாக இருக்கும் என்று உங்களுக்கு அனுபவம் இருக்கிறது. அதே ரத்தின கற்கள் ரத்தன வியாபாரியாக இருக்கக்கூடிய நகை கடைகளில் பார்ப்பீர்கள். ஒரு வெல்வெட் டப்பால ஒரு 5-6 கல்ல எடுத்து வச்சு காட்டுவாங்க. ஆனால் அதனுடைய மதிப்பு எந்த அளவுக்கு என்று நீங்கள் பாருங்கள். அந்த வைரத்திற்கும் வைரக்கற்களுக்கும் சாதா கற்களுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குது இல்லையா? அப்படியே துண்டு துண்டா நெருக்கினா கூட, துளி துளி பீஸ் பீஸ் ஆக்கினா கூட வைரம் தான். அது போல மகான் வாழ்க்கை, உள்ளும் புறமும் ஜொலிக்கக்கூடிய அத்தகைய வைரம் போன்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தபஸ்வி மூர்த்திகளுக்கு அவருடைய முன்னேற்றத்திற்காக தந்தை தினமும் ஒரு பயிற்சி தருகின்றார். சுய சேவை பிளஸ் விஸ்வ சேவை ரெண்டும் ஒரே சமயத்தில் நடைபெறுவதற்காக தந்தை தயாராக்குகின்றார். அதற்காக இன்றைய வீட்டு பாடம் எதை கொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போம். எந்த சம்ஸ்காரமும் இறுக்கமாக இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் ஒரு வினாடியில் ஆடையிலிருந்து விடுபட முடியும். அதாவது உடல் என்ற ஆடை, அது உள்ள ஆத்மா அமர்ந்திருக்கிறது இல்லையா? ஏதாவது ஒரு பொருள் இறுக்கமாக கட்டுண்டு சரீரம் இருந்தால் அதை பிரிப்பது கடினமாகிவிடும். லேசாக இருந்தால் எளிதாகவே பிரிந்துவிடும். அதே போலத்தான் தனது பழைய சம்ஸ்காரங்களோ புது சம்ஸ்காரங்களிலோ இருந்து சிறிதும் லேசுத்தன்மையாக கூட இல்லாதிருந்தால் பிறகு அசரீரியின் அனுபவம் கொஞ்சம் ஊட்டிட்டு இருந்தா கூட அசரீரியின் அனுபவம் செய்வது கடினம். ஆகவே எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அதிலிருந்து சரீர உணர்வு, சரீர சம்ஸ்காரங்களிலிருந்து விடுபட்டு லேசாகவும் ஈஸியா, அதே நேரத்தில் சுறுசுறுப்பாகவும் அலர்ட் அப்படி இருக்க வேண்டும். அந்த பயிற்சியை அடிக்கடி செய்து வந்தால் இந்த அசரீரி பயிற்சி நிலைத்தான் கடைசி நேரம், கடைசி நினைவிலிருந்து விடுபடுவதற்கும் வெற்றி அடைவதற்கும் உதவும். அதே நேரத்தில் போக போக வர இருக்கின்ற நாட்களில் உலகுக்கு சாந்தி என்ற அலைகளை, சக்தி என்ற அலைகளை தானமாக கொடுக்க வேண்டிய அவசர கால சட்டங்கள் வரும். அப்பொழுதுக்கும் ஒரு வினாடியில் அசரீரி நிலை பயிற்சி வேணும். சரீர உணர்விலிருந்து விடுபட வேண்டும். அப்பொழுது நம்முடைய பழைய சம்ஸ்காரங்கள் என்ன பண்ணும்? அதுல கொஞ்சம் கொஞ்சம் பரவி இருந்தால் கூட விடுபடுவது ரொம்ப நேரம் ஆகும். ஆக இப்பொழுதே அந்த பயிற்சியை தாங்கள் அதிக அளவில் எத்தனை முறைக்கு தனக்குத்தான் பயிற்சி கொடுத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு சுய சேவையும் நடைபெறும், விஸ்வ சேவையும் நடைபெறும். ஆகவே அந்த மாதிரி நாம் சம்ஸ்காரங்களில் இருந்து கூட விடுபட்டிருக்க வேண்டும். ஆத்மா தன்னுடைய சுய மரியாதையில், சுயஸ்திதியில் சதா நிலைத்திருக்கணும். ஆத்மாவுடைய சுயஸ்திதியே லேசான தன்மைதான். இந்த சரீரத்தில் வருவதால் அது ஒரு பாரம் ஏறி போயிடுது. அது சுமை இல்லாதிருக்க வேண்டும் என்று தந்தை மிக அழகாக இந்த கல்வியை கற்பித்து நம்மை தகுதியுள்ள வைரங்களாக மாற்றுகின்றார். ஓம் சாந்தி.